வெல்கம் பேக் டு ஆவுடேஷா விலாக். புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முத்துப்பேட்டை அருகே நாச்சிகுளம் ஊராட்சிக்குட்பட்ட உதயமாத்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு வழியாக வந்துட்டோங்க. நம்ம திருவாரூர்லேருந்து போகிறனால ரைட் சைடில் இருக்குங்க. அந்த போர்டு வச்சுருக்காங்க, பறவைகள் சரணாலயம் போர்டு வச்சுருக்காங்க. அதை அப்படியே டேர்னிங்கில் திரும்பினோம்னா அப்படியே நம்ம போயிட்டுருக்கோங்க. அப்படியே திரும்பினோம்னா ஒரு டேர்னிங் வருதுங்க, பள்ளியாசலை ஒட்டி. அப்படியே போயிட்டே இருந்தோம்னா 1 கிலோமீட்டர் தூரங்க. 1 கிலோமீட்டர் தூரத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா பசுமை புல்வெளி வந்துடுது. அது அப்படியே அந்த புல்வெளியை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வரிசை அப்படியே ஃபுல்லாக தெரு வந்துடுங்க. அந்த தெருவை ஒட்டியே பார்த்தீங்கன்னா இருக்குங்க உதயமத்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம். வழியாக வந்துட்டோம். கேட்டை திறந்து உள்ளே வந்ததும் ஃபுல்லாக பார்க்கும்போது அழகாக இருக்குது. அப்படியே அந்த ஆற்று படுக்கை இருக்குது, அதை ஒட்டி அப்படியே நடந்து வந்தீங்கன்னா இதான் பாதை, ஒத்தடி பாதை மாதிரி போகுது. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆலமரம் நிற்கிது. வயல்வெளி பார்க்குறதுக்கே நல்லா கண்ணுக்கு அழகாக இயற்கை சார்ந்த ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரங்கள்லாம் நிற்கிது. இது பேர் என்னன்னு எனக்கே தெரியல. கூட வந்தவர்கிட்ட கேட்டேன், இதுக்கு பேர் தூங்கு மூஞ்சி மரம் அப்படிங்கிறாரு. பாருங்கள், இதுதான் தூங்கு மூஞ்சி மரங்களா. பார்க்காதவங்க பார்த்துக்கிறங்க. நான் இப்போ தான் முதல் முறை பார்க்குறேன். இந்த ஆற்றுப்படுக்க வரிசையாக வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு இடையில் பார்த்திங்கன்னா வெங்காய தாமரை, அதோட இலைகள் அப்படி இருக்குது. அது பக்கத்தில் நொச்சி இருக்குது. நொச்சி அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒதிய மரம் இருக்குங்க. இதுதான் ஒதிய மரங்கள் பார்க்காததெல்லாம் பாருங்கள். புதுசாக இருக்குது. நான் முதல் முறை இப்போ தான் பார்க்குறேன். எல்லாமே அப்படி பசுமையாக இருக்குங்க. பனை மரம் அப்படி ஃபுல்லாக எல்லாம் எங்கிட்டு பார்த்தாலும் மரங்களாக தான் இருக்குது. நல்ல ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நல்லா இருக்குது. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது ரம்மியமாக. நல்லா திகிலாக தான் இருக்குது. பார்ப்போம் வாங்க. அப்பா இது மாதிரி இருக்குங்க, பயமாக இருக்குங்க. இது பாப்பா, இது படத்தில் வர மாதிரியே இருக்குங்க எல்லாமே. பாருங்களேன் அப்பா, நீங்களும் பாருங்கள் எல்லோரும். இதெல்லாம் ரொம்ப உண்மையிலேயே ரம்மியமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒன் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. மரங்கள்லாம் அப்படி சாஞ்சி போயிருக்குங்க. கூட வந்தவர் அப்படியே பயமாக இருக்குன்னு பயங்காட்டுறாரு அவர் வேறு. பார்ப்போம் வாங்க. இதுவும் புதுசாக இருக்குங்க மரங்கள். ஆனால் பாதி மரத்துக்கு பேர் தெரியல, அதனால் பார்க்குறோம். வாங்க பார்ப்போம். போட்டு கொள்றீங்களேங்க. இருக்கையில் 2 வழி வரும். இடதுபுறமாக இருக்கிற வழியில் போங்க அப்படின்னு சொன்னாங்க. இது இடதுபுறம் வழி, இது வலதுபுறம் ஒரு வழி போகுதுங்க. எங்கே ஆமாங்க, சூப்பராக இருக்குல்ல. அப்போ இங்கே போக வேணான்ட்டாங்க. பாருங்கங்க, இந்த சைடு போக வேணான்ட்டாங்க. இதில் பறவைகள்லாம் பாருங்கள் உட்காந்துருக்குங்க. அருமையாக இருக்குது. அப்படி பக்கத்துலேயே குளம், ஆறுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக நல்லா இருக்குது. பறவைகள் பாருங்களேன். வாவ். இந்த சைடு வர வேணான்ட்டாங்க, அதனால் போகலை. லாங்லேருந்து எடுக்கிறோம். நல்லா அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அங்கே போகும்போது யாரோ வந்திருக்காங்க, டூரிஸ்ட் வந்திருக்காங்க போல இருக்குது. டூரிஸ்ட் முடிச்சுட்டு வர்றாங்க எல்லோரும். எல்லாம் முடிச்சுட்டு போகிறாங்க ஃபேமிலியோட. வயசானவங்க, அவங்க ஃபேமிலி அப்படியே ஃபுல்லாக எல்லாம் வந்துட்டு போகிறாங்க. நல்லா இருக்குது. போங்க தம்பி, உள்ளே போங்க. ஒரு டவர் இருக்குங்க, ஏறி பாருங்கண்டாங்க. வாங்க நம்ம டவருக்குள்ளே போகலாம். வந்துட்டா காட்டு கருவைங்க. சின்னதில் பார்த்தீங்கன்னா இந்த காட்டு கருவை முள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த முள்ளில் பெரிய முள்ளாக இருக்குங்க. இந்த முள்ளை உடச்சி தாங்க நாங்கள் காத்தாடி செய்வோம். ஒரு பனை ஓலை எடுத்து, பனை ஓலையில் இந்த முள்ளை சொருகிட்டு நடுவில் ஆட்டோடைய சாணம், புழுக்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதை அதுக்கு சப்போர்ட்டாக வச்சு சூப்பராக பண்ணுவோங்க காற்றுல. அது ஒரு மறக்க முடியாத காலங்க. ஒரு வழியாக வந்துட்டோங்க. பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. அப்படி சவுண்டு ஃபுல்லாகவே ஒரே பறவைகள் சவுண்டு அருமையாக இருக்குது. இந்த கோபுரத்துக்கு வந்தாச்சு. இந்த கோபுரத்து மேலே ஏறி பார்க்க சொன்னாங்க.
வாங்க அந்த கோபுரத்துக்கு மேலே ஏறி போவோம். பாருங்கள் பறவைகள்லாம் அப்படியே பறந்து வருது. ஒரு வழியாக கோபுரத்துக்கு கீழே வந்தாச்சுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்குது. பறவைகளுடைய அந்த சப்தம் வந்து இனிமையாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இன்னும் நெடுதூரம் போகலாம். ஆனால் நமக்கு இதுக்கே முடியலைங்க. 1 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம். வந்து தான் அந்த கோபுரத்துக்கு வந்திருக்கோம். கோபுரத்துக்கு ஏறணும். வாங்க போகலாம். இது வந்து அப்படியே சதுரமாக இருக்குங்க. செம்மையாக இருக்குது. அப்படிதாங்க ஏறணும். அதுக்கே மூச்சு வாங்குது. ஆனால் பாருங்களேன், இதுக்கே பறவைகள் இருக்க இடம் எவ்வளோ ரம்மியமாக இருக்குது பாருங்களேன். அப்படியே பக்கத்துலேயே வந்து பறக்கிற மாதிரி இருக்குது எல்லாமே. வாங்க அப்படியே 3வது மாடிக்கும் போயிடுவோம். இலைய உடைச்சா பால் வரும். எல்லா இலையிலையும் தான் வரும். இந்த இலையில தான் வரும். எல்லா இலையிலும் எப்படி வரும்? வராதுங்களா? ஆலமரத்தில் தான் வரும். அப்படிங்களா? ஒரு நாள் பிடுங்க பார்ப்போம். சரிப்பா. ஆமாங்க. இது பால் கெடுதியா நல்லதுங்களா? இது ஏதோ ஒரு இதுக்கு புண்ணுக்கெல்லாம் வைப்பாங்க, மருத்துவத்துக்காக உள்ளது. இப்போ நாங்கள் ஆலமரம் உச்சிக்கு வந்திருக்கோங்க. ஆலமரம் உச்சிக்கு மரத்தில் ஏறி வரலங்க, நம்ம கோபுரத்து வழியாக வந்திருக்கோங்க. கோபுரத்தோட எண்டுக்கு வந்திருக்கோம் பாருங்கள். ஆலமரம் உச்சிங்க. இது உச்சியை பார்த்து எப்படி இருக்குது பாருங்கங்க. இந்த சைடு விவசாய நிலங்கள் ஒரு புறம், அப்படியே ஒரு புறம் பாருங்க. வா சூப்பர். அப்படியே ஒரு புறம் பாருங்க, பறவைகளுடைய அந்த இது பாருங்களேன், பிரம்மாண்டமாக இருக்குங்க. பாருங்களேன், உங்களுக்காக நான் காட்டுறேன், பார்க்குறேன் பாருங்கள். நிறையா பறவைகள் இருக்குது. என்னென்ன பறவைகள்னு தெரியல. நம்ம கூட வந்திருக்கவர்கிட்ட கேட்டுக்குவோம். இப்போ ஒரு டெமோ மட்டும் பாருங்கள். டெமோ ஆலமரம் உச்சி, அப்படியே வயல் காடு, அப்படியே பார்த்தீங்கன்டா எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நம்ம 2 குட்டீஸ் வந்திருக்காங்க. அந்த குட்டீஸை பார்ப்போம் வாங்க. எங்கேருந்து வந்தீங்க? உப்பூர்லேருந்து வர்றாங்க. என்ன படிக்கிறீங்க? 6வது படிக்கிறீங்களா? உங்கள் பேர்? உங்கள் பேர்? ஓகே. வரீங்களா முதல் முறையா? எப்படி இருக்குங்க? செம்மையாக இருக்குங்களா? தேங்க்யூ. நாங்களும் இன்றைக்கி தான் முதல் வர்றோம். ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த உதயமாத்தாண்டபுர பறவைகள் சரணாலயத்தில் அக்டோபர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் பார்க்கலாங்க. எல்லா பறவைகளையும் பார்க்கணுண்டா இந்த அக்டோபர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் போனோண்டா பார்க்கலாம். இப்போ டிசம்பர் மாதனால லீவ் விட்ருக்காங்க, ஸ்கூல் லீவ் விட்ருக்காங்க. அந்த டைங்களில் இங்கே இருக்கக்கூடியவங்க இந்த இப்போ சரணாலயத்துக்கு வந்து பார்க்கலாம். இது போல் அங்கங்கே இருக்கக்கூடிய சரணாலயத்தில் போய் பார்க்கலாம். இந்த சரணாலயத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, சாம்பல் நாரை, நத்தை கொத்தி நாரை, கருநாரை, செங்காரில் நாரை, ஆள்காட்டி, கூளைக்கிடா, வெள்ளை அரிவாள் மூக்கன், மணிமண்டை உள்ளான், குருட்டு கொக்கு, படுவக்காளி, வக்கா போன்ற பறவை இனங்களை பார்க்கலாம். இங்கே பறவைகளோட சத்தத்தை கேட்டாலே ரொம்ப ஆனந்தமாக இருக்குங்க. அதனால் மறக்காமல் அவசியம் வந்து எல்லோரும் பாருங்கள். இதோட ஒற்றுமையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நமக்கு ஒற்றுமையும் நல்லா இது போதிக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அணி அப்படியே அணி திரண்டு வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக பாருங்கள். அப்படியே எவ்வளோ அழகாக அணிவகுத்து வருது பாருங்களேன். இந்த பறவைகளுடைய ஒத்துமையை பாருங்களேன். பறவைகள் இருக்க ஒத்துமை நம்மிடம் இல்லை.
இதில் இருக்கக்கூடிய இந்த ஒற்றுமையை பாருங்களேன். அப்படியே எதிரே பாருங்கள். அப்படியே வந்துட்டு அப்படியே எல்லாம் அணி திரண்டு ஒன்றா சேருது பாருங்கள். இந்த சைடில் வந்தது அப்படியே ஒன்றா வந்துச்சு. அடுத்தது ஒன்றான்னு போகுது பாருங்கங்க. நம்ம கேமரா பக்கத்துலேயே போகுதுங்க. அப்படியே ஆனால் அணி திரண்டு வருது பாருங்கங்க. அந்த அழகை பாருங்கங்க. எப்படி 1 by 1 போகுது பாருங்கள். அந்த அணி ஒன்றா ஒரே மாதிரி போகுது பாருங்கள். அப்படியே எவ்வளோ ரம்மியமாக இருக்குது. இந்த இடத்துல ஃபுல்லாக வெறும் பறவைகள் தாங்க. அப்படியே அணி வகுத்து வருதுங்க. ஒவ்வொரு குழுக்களாக சென்று அப்படியே ஒவ்வொரு குழுவாக வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இந்த இருப்பிடத்தில் வந்து அமருது பாருங்கள். இந்த இடத்த பார்க்கும்போது ரொம்ப ரம்மியமாக இருக்குங்க. நீங்கள் மதிய வேளையில் வராமல் மாலை வேளையில் வாங்க. இது மட்டும் 2 பறவை மட்டும் பறந்து எவ்வளோ வேகமாக போகுது பாருங்கள். அப்படி பறவைகள் அப்படியே வந்து அப்படியே எல்லாரோடு அப்படியே இணைகிறாங்க. முதல்ல பார்த்த பறவைகள் வந்துருச்சு பாருங்கள். இந்த இடத்துல வந்துருச்சு பாருங்கள். மொத்தமாக எல்லா பறவைகளும் ஒன்றா வந்து கூடி அந்த வானத்தில் அப்படியே நீங்கள் எதுவும் வான வேடிக்கை விட்டு பறக்கிற மாதிரி இந்த பறவைகள் எப்படி பறக்குது பாருங்கள். மனிதர்களால் இப்போது காடுகள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த காடுகளை உருவாக்குவதற்கு இந்த பறவைகள் வந்து ரொம்ப உதவி செய்துங்க. இந்த பறவைகள் சாப்பிட்டு போடக்கூடிய அந்த எச்சங்கள் மூலமாக நிறைய காடுகள் மரங்கள் வந்து உருவாகிறதுக்கு இந்த பறவைகள் முக்கிய காரணங்க. இந்த பறவைகளை பேணி காக்க வேண்டிய கடமைகள் நம் அனைவர்களுக்கும் உண்டு என்பதை மனதில் கொள்ள வேண்டும். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் உங்களுடைய குழந்தைகளை பறவைகள் சரணாலயத்துக்கு அழைத்து வாருங்கள். அங்கங்கே இருக்கிறது பறவைகள் சரணாலயம் ஏராளம் உண்டு தமிழ்நாட்டில். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் உங்களுடைய குழந்தைகளை அவசியம் அழைத்து கொண்டு செல்லுங்க. அவங்கெல்லாம் புத்தகங்களிலும் தொலைக்காட்சிகளிலும் பார்த்து ரசித்த பறவைகளை நேரில் காண்டு ரொம்ப சந்தோஷமாக அடைவார்கள். ரொம்ப சந்தோஷம். இத்துடன் வீடியோ முடிவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.